பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த நாய்ஸ் இல்லை. இது ரெடிமேடாக கிடைக்குது. இது நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாம். இல்லாட்டி நீங்கள் பால் கவர் பாலித்தீன் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கூட இந்த மாதிரி ஓட்டை போட்டு இந்த மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு செய்யலாம். பாருங்கள், இதுலேயும் எவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக வருது பாருங்கள். அந்த மாதிரி பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி சுற்றினீங்கன்னா ஈஸியாக நல்லா வந்துடும் பாருங்கள். நல்லா ஈஸியாக சுற்றலாம் பாருங்கள். உங்களுக்கும் இதே மாதிரி அழகாக சூப்பராக வந்துடும். ஃபஸ்ட்டு போடும்போது கொஞ்சம் குட்டி குட்டியாக போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு குட்டி குட்டி போட்டிங்கன்னா அதுவும் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, எதுவும் ஃபெயில் ஆகாது, நல்லா அழகாக வரும். அதனால் ஃபஸ்ட்டு குட்டி குட்டியாக போட்டுட்டு